வணக்கம். நான் உங்கள் ஹரிஷ் மெக்கோடன்ஸ். அன்பர்களே, இன்று நமது சேனலில் நீங்கள் பார்க்க முடிவது ஒரு நல்ல பாம்பினுடைய சீறல். என்ன சத்தத்தில் அது சீறுகின்றது என்று பாருங்கள். எவ்வளவு ஆக்ரோஷமாக சீறுகின்றது, அதனுடைய சத்தம் எவ்வளவு சவுண்டாக கேட்கிறது பாருங்கள். வாருங்கள், நமது வீடியோவில் தான் இதெல்லாம் காணவும் கேட்க முடியும். அதனால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். நான் உங்கள் ஹரிஷ் மெக்கோடன்ஸ். இந்த கீழே இது கீழே தூக்கு தண்ணி கீழே நடவா நாகராஜர் உள்ளே இருக்காரு. சங்கு சக்கரம் கிடக்கு வீடியோ செஞ்சு அதுக்கு தானே